வணக்கம் நண்பர்களே, ஃபின்ச்சஸ் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் வீட்டில் வளர்க்குற வளர்ப்பு பறவைகளுக்கு வர பிரச்சனைகளில் ஒன்று தான் எக் பைண்டிங் பிரச்சனை. அந்த எக் பைண்டிங் பிரச்சனை வருவதற்கு முக்கியமான 6 காரணங்கள் என்னன்னு தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பறவைகளுக்கு எக் பைண்டிங் பிரச்சனை வரக்கு ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, பேர்ட்ஸு அடல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பேர் பண்ணோம்னா எக் பைண்டிங் பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேர்டு அடல்ட் ஸ்டேஜுக்கு வந்ததுன்னா தான் அதோட உடல் உறுப்புகள் எல்லாமே ப்ரீடிங்க்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அடல்ட் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ப்ரீடிங் பண்ணோம்னா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அடல்ட் ஸ்டேஜ் வரக்கு முன்னாடியே ப்ரீடிங் பண்ணிட்டோம்னா அதோட உடல் உறுப்புகள் ப்ரீடிங்க்கு தகுந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதனால் அடல்ட் ஸ்டேஜுக்கு முன்னாடியே பேர் பண்ணும்போது எக் பைண்டிங் மாதிரி பிரச்சனை வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்குற ஃபுட்டு தான். நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்குற ஃபுட்டால் தான் 80% எக் பைண்டிங் ப்ராப்ளம் வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம வளர்க்குற பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணும், என்ன அளவில் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கொடுக்கும்போது எக் பைண்டிங் பிரச்சனை வராது. அப்படி தெரியாமல் நம்ம அளவுக்கு அதிகமாக ஃபுட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக எக் பைண்டிங் பிரச்சனை வரும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு அதிகமாக சாப்பிடும்போது கண்டிப்பாக பேர்டோட உடம்புல கொழுப்பு கட்டும். அந்த கொழுப்பு கட்டும்போது பேர்டு முட்டையை வெளியே தள்ளும்போது அந்த இடத்துல எல்லாமே கொழுப்பு கட்டிக்கும். அதனால் முட்டையை பேர்டால் வெளியே தள்ள முடியாது. அதனால தான் எக் பைண்டிங் பிரச்சனை வரும். எக் பைண்டிங் பிரச்சனை அதிகமாக வர்றது பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸுக்கு தான் வரும். எதனால்னு பார்த்தீங்கன்னா, பஜ்ஜீஸுக்கு எவ்வளவு சாப்பிடணும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் பஜ்ஜீஸ் வளர்க்கும் போது நம்ம ஃபுட்டு எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியாமல் அதிகமாக கொடுக்கறதால தான் பஜ்ஜீஸுக்கு எக் பைண்டிங் பிரச்சனை அதிகமாக வருது. நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே நாம் வீட்டில் வளர்க்குற வளர்ப்பு பறவைகள் எக்கு வைக்கும், ஆனால் சிக்ஸு ஹேட்ச் ஆகாது. அப்படி எக்ஸு வச்சு சிக்ஸு ஹேட்ச் ஆகாமல் போகிறக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வளர்க்குற வளர்ப்பு பறவைகளுக்கு ரெஸ்ட்டே கொடுக்காமல் தொடர்ந்து ப்ரீடிங் பண்ணும்போது கண்டிப்பாக எக் பைண்டிங் பிரச்சனை வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 2 கிளச் அல்லது 3 கிளச் எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக 2 மாதம் அல்லது 3 மாதம் கண்டிப்பாக ரெஸ்ட்டு கொடுக்கணும். அப்படி ரெஸ்ட்டு கொடுக்காம தொடர்ந்து ப்ரீடிங் பண்ணும்போது ஃபீமேலுக்கு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, எக்கு வைக்கும், அடப்படுக்கும், சிக்ஸு ஹேட்ச் பண்ணி அதுக்கு ஃபீட் பண்ணும். இதையே தொடர்ந்து பண்ணும்போது ஃபீமேலுக்கு தேவையான ஃபுட்டை எடுக்காது. அதனால் ஃபீமேலுக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்காது. அப்படி சத்துக்கள் கிடைக்காத போது ஃபீமேலுக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்காது. அதனால் எக்கு வைக்கிற டைமில் பார்த்தோம்னா அதோட எக்கை வெளியே தள்ளுற அளவுக்கு கூட அந்த ஃபீமேலால் முடியாது. சத்துக்கள் சுத்தமாக இருக்காது. 2 அல்லது 3 மாதம் ரெஸ்ட் கொடுக்கும்போது பார்த்தோம்னா ஃபீமேலுக்கு ஒர்க் அதிகமாக இருக்காது. எக்கு லே பண்ண வேண்டியதில்லை, அடப்படுக்க வேண்டியதில்லை, சிக்ஸுக்கு ஃபீட் பண்ண வேண்டியதில்லை. அதனால் நம்ம வைக்கிற ஃபுட்டு எல்லாமே ஃபீமேல் சாப்பிடும். அதனால் ஃபீமேலும் அந்த 2-3 மாதத்தில் நல்லா ஹெல்த்தியாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரீட் பண்ணும்போது எக் பைண்டிங் மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கும். எக் பைண்டிங் வரக்கு 4வது காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்குற கேஜ் சைஸு தான். நாம் வளர்க்குற வளர்ப்பு பறவைகளுக்கு குறைந்தபட்சம் நல்லா பறக்கிற அளவுக்காவது கேஜ் சைஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்காம கேஜ் சைஸ் சின்னதாக கொடுக்கும்போது எக் பைண்டிங் பிரச்சனை வரும். எதனாலன்னு பார்த்தோம்னா, பேர்ட்ஸ் எந்த அளவுக்கு ஃபுட்டு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு சத்துக்கள் கிடைக்கும். நாம் பேர்ட்ஸ் கேஜ் பெருசாக கொடுக்கும்போது நல்லா பறக்கும், கிடைக்கிற சத்துக்களும் செலவாகும். இதுவே கேஜ் சைஸ் நம்ம சின்னதாக கொடுக்கும்போது பார்த்தோம்னா பேர்ட்ஸ் ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கும். அப்போ அது சாப்பிட்ற ஃபுட்டிலிருந்து கிடைக்கிற சத்துக்கள் பார்த்தோம்னா பெருசாக செலவாகாது. அதனால் பார்த்தோம்னா அது கொழுப்பாக மாறும். அப்படி பேர்ட்ஸுக்கு கொழுப்பு கட்டும்போது எக்கு வெளியே வர ஓட்டையை சுற்றி கொழுப்பு கட்டிக்கும். அதனால் எக்கு வெளியே வர முடியாது. அதனால் எக் பைண்டிங் பிரச்சனை கண்டிப்பாக வரும். பேர்ட்ஸு கேஜ் சைஸை எந்த அளவுக்கு பெருசாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பேர்டும் நல்லா பறக்கும், எக் பைண்டிங் பிரச்சனையும் வராமல் இருக்கும். 5வது காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, ரொம்ப ஏஜான பேர்ட்ஸை நம்ம ப்ரீடிங் பண்ணும்போது கண்டிப்பாக எக் பைண்டிங் ப்ராப்ளம் வரும். பேர்ட்ஸுக்கு ஏஜ் ஆக ஆக பார்த்தோம்னா இயற்கையாகவே அதோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சிக்கிட்டே வரும். ரொம்ப ஏஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம ப்ரீட் பண்ணோம்னா அதோட எக்கை வெளியே தள்ளுற அளவுக்கு கூட அந்த பேர்ட்ஸுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. அதனால் ரொம்ப ஏஜான பேர்ட்ஸை நம்ம ப்ரீட் பண்ணும்போது எக் பைண்டிங் பிரச்சனை வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே விலை அதிகமான பறவைகளை வளர்க்குறது நல்லதா, விலை குறைவான பறவைகளை வளர்க்குறது நல்லதா
அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ரெண்டுலேயும் என்ன ப்ளஸ் மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். 6வது காரணம் என்னென்னா, பேர்டுக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆக்டிவாக இல்லாத போது ப்ரீடிங் பண்ணும்போதும் சரி, பேர்டு எக்கு வைக்கும்போது பேர்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருச்சுனாலும் எக் பைண்டிங் பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குது. பேர்ட்ஸு எக்கு வைக்கிற டைமில் உடம்பு சரியில்லாமல் போயிருச்சுன்னா, அதாவது ஃபீவர், கோல்டு அது மாதிரி வரும்போது பேர்டு தேவையான ஃபுட்டை எடுக்காது. அதனால் பேர்டுக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்காது. அந்த டைமில் எக்கு லே பண்ண முடியாமல் போய் எக் பைண்டிங் ப்ராப்ளம் வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேர்டு நல்லா ஆக்டிவாக இல்லாத போதும் நம்ம ப்ரீடிங்கை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அப்படி ஆக்டிவாக இல்லைன்னா ஃபுட்டு நல்லா எடுக்காது. அந்த டைமில் நம்ம ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணும்போது அது எக்கு லே பண்ணுற அளவுக்கு அதோட ஸ்ட்ரென்த்து இருக்காது. அந்த டைம்லையும் எக் பைண்டிங் வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் வளர்க்குற வளர்ப்பு பறவைகளுக்கு எக் பைண்டிங் ப்ராப்ளம் வரக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.